வணக்கம் குழந்தைகளே. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்டில் ஒவ்வொரு எழுத்துக்கும் எப்படியெல்லாம் சவுண்ட் உச்சரிக்கப்படுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நிறைய சவுண்டை கற்றுக்கலாமா? வாங்க. ஏ அட், an, ago, age, name, ball. B bud, C cup, cell, ferocious. D den. E bee, even, egg. F first. G gun, gem. H hug, he, I. It office, idea. J jug. K king. L lance, clever. M much. N nut, man, shun. O one, obey, off, on. P pat. Q quit, check. R very, hers. S vision, sore. T tub, chore, ditch. U up, bulbul, unite, busy. V villa. W wild, way. X vex. Y year, spy, yet. Z zone. குழந்தைகளே, இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு ஆல்ஃபபெட்டுக்கும் வேறு வேறு உச்சரிப்பு இருக்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. இதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னா, புத்தகத்தை வாசிக்கும்போது கன்ஃபியூஷன் ஆகாது, நீங்கள் நல்லபடியாக வாசிக்க முடியும். வாழ்த்துக்கள்.